வணக்கங்க, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் வந்து போன வீடியோவில் வந்து நார்வே போயிருந்தேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதோட கண்டினியூஷன் தான் இந்த வீடியோ. நம்ம ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு, ஓஸ்லோ ஏர்போர்ட்டுக்கு. வந்த உடனே பயங்கர டயர்டு. ஸோ காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே ஹாட் சாக்லேட் வாங்கினோம். அதை வாங்கிட்டு இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. ஏர்போர்ட்லேருந்து நம்ம சிட்டிக்கு எப்படி போகலாம், பஸ்ஸு, ட்ரெயின், என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. எல்லாத்துலேயுமே ஒரு ½ hour தான் காமிச்சது. இதில் எக்ஸ்ப்ரெஸ் ட்ரெயின், நார்மல் லோக்கல் ட்ரெயின், அதுக்கப்புறம் பஸ்ஸு இருந்துச்சு. நாங்கள் நார்மல் எஸ்எல் ட்ரெயினில் தான் போயிருந்தோம். நார்மலான லோக்கல் ட்ரெயினில் தான் போயிருந்தோம். டைமிங்கு அதெல்லாம் நான் பார்த்துட்ருந்தேன். இங்கே பார்த்திங்க அப்படின்னா ஓஸ்லோ ஏர்போர்ட்லேருந்து ஓஸ்லோ சிட்டிக்கு போகிறது கொஞ்சம் தூரம். நீங்கள் நார்வே வரீங்க, ஓஸ்லோவில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சிட்டிக்குள்ளே ரூம் போடுங்க, ஏர்போர்ட்டுக்கிட்ட போடாதீங்க. அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ரூட் மேப்பெல்லாம் நாங்கள் பார்த்து வச்சுக்கிட்டோம். இந்த ட்ரெயின் இருக்கு இல்லையா, இதுதான் எக்ஸ்ப்ரெஸ் ட்ரெயின். இது பயங்கர காஸ்ட்லி. நான் ப்ரைஸ் டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் அக்காமடேஷனு, ஃபுட்டு, ஒரு ஆளுக்கு எவ்வளோ செலவாச்சு, அதுக்கப்புறம் 2 பேர்த்துக்கு எவ்வளோ செலவாச்சு, டோட்டல் காஸ்ட்டு, அது எல்லாமே தனியாக நான் ஒரு வீடியோவில் நான் போடுறேன். இந்த ட்ரெயின் எக்ஸ்ப்ரெஸ் ட்ரெயின். இந்த ட்ரெயினில் நம்ம அதே ஓஸ்லோ சிட்டிக்கு போகலாம். இது ஒரு 15 minutesல நம்ம போயிடும். நார்மல் ட்ரெயின், அதாவது லோக்கல் ட்ரெயின் ஒரு ½ hour ஆகும் போகிறக்கு. நாங்கள் ஒரு லோக்கல் ட்ரெயினில் தான் போயிருந்தோம். வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். ட்ரெயின் ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. இந்த ஓஸ்லோவில் 4 ஜோன்ஸ் இருக்குங்க. Zone 1, Zone 2, Zone 3, Zone 4. நீங்கள் ஒவ்வொரு ஜோனுக்கு போகணும் அப்படின்னாலும் ஒவ்வொரு ஜோனோட ட்ரெயின் டிக்கெட் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா 4 ஜோனுக்கும் சேர்த்து நம்ம ட்ரெயின் டிக்கெட் எடுக்கணும். நாங்கள் டூரிஸ்ட் பிளேஸ் Zone 1லேயே கவர் ஆகிடும். அதனால் நாங்கள் Zone 1ஓட பாஸ் மட்டும்தான் நாங்கள் எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்ச நேரம் அப்படியே ட்ரெயின் ஸ்டேஷனில் உட்காந்துட்டு இருந்தோம். நம்ம ட்ரெயின் வரக்கு ஒரு 2 to 3 minutes இருந்துச்சு. அது வரைக்கும் இந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயினை பார்த்துட்ருந்தோம். சரி, இது எப்படி கிளம்புது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப நேரமாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் அது கிளம்புன மாதிரியே தெரியல. சரி, எப்போ கிளம்பும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது போர்டில் போடுறாங்களா, நோட்டிஃபிகேஷன் எதாவது போடுறாங்களான்னு பார்த்தா அதுவும் எதுவுமே போடல. அதுவும் நின்றுட்டே இருந்துச்சு. நானும் வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் 2 days ட்ரிப் தாங்க ஓஸ்லோக்கு வந்திருந்தோம். 2 days, 2 nights, 3 days. அது மேக்ஸிமம் இந்த 2 daysலேயே நீங்கள் கவர் பண்ணிடலாம். ஓஸ்லோவில் இருக்க டாப் அட்ராக்ஷன்ஸ் எல்லாமே கவர் பண்ணிடலாம். நீங்கள் சிங்கிளாக வரீங்க, எனக்கு டைம் ஒரு 1 day தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த ஓஸ்லோ சைட் சீயிங் பஸ் ஒன்று இருக்கும், அதை எடுத்துக்கலாம். பட் ஆனால் நான் அதை ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நம்மளுக்கு லாஸ் தான். நீங்கள் ஏன் அந்த சைட் சீயிங் பஸ் எடுத்தீங்க அப்படின்னா அந்த ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுக்குறீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் அதை வெளியிலேருந்து மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனால் டூர் வருது எதுக்கு, நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு தானே. அதனால் அந்த மாதிரி பாஸ் நான் மோஸ்ட்லி ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். இதுதான் நம்ம போகிற ட்ரெயின். இந்த ட்ரெயின் சூப்பராக இருந்துச்சுங்க. இது லோக்கல் ட்ரெயின் மாதிரியே இல்லை, அதுவுமே எக்ஸ்ப்ரெஸ் ட்ரெயின் ரேஞ்சுக்கு தான் இருந்துச்சு. நம்ம ட்ரெயின் வந்ததுக்கப்புறம் நாங்கள் டிக்கெட் எடுத்திருந்தோம். அதாவது இந்த டிக்கெட் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு தான் வேலிடிட்டி. ஒரு 1.5 hours தான் இந்த டிக்கெட் வேலிடிட்டி. அதுக்குள்ளே நம்ம லோக்கல் ஓஸ்லோக்குள்ளே நம்ம ட்ரெயின் பஸ்ஸில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த டிக்கெட்டை. நம்ம ட்ரெயின் வந்தாச்சு, நம்ம உள்ளே போய் ஏற போகிறோம். ட்ரெயின் சூப்பராக இருந்துச்சுங்க. இதுதான் இந்த ட்ரெயின். நம்ம போனோடனே சரி ஜன்னல் சீட்டில் உட்காரலாம், அப்போ தான் வியூ தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே தான் உட்காந்தோம். சீட் எல்லாமே குஷனாக இருந்துச்சு. ஒரு லேப்டாப்போ இல்லை வச்சு சாப்பிட்றக்கோ அந்த டேபிளும் கொடுத்துருந்தாங்க. சீட்டு பாருங்கள், சூப்பராகவே இருந்துச்சு. டிக்கெட் பார்த்திங்க அப்படின்னா செக் பண்ணாங்க. நம்ம போய் உட்கார்ந்த உடனே ஒரு ட்ரெயின் ஸ்டார்ட் ஆன உடனே டிக்கெட் செக் பண்ணுறக்கு டிக்கெட் செக்கர் வந்தாங்க. லோக்கல் ட்ரெயினில் எந்த யூரோப் கண்ட்ரீஸ்லேயும் ஃப்ரீக்வெண்ட்டாக டிக்கெட் செக் பண்ண மாட்டாங்க, ரேராக தான் விடுவாங்க. ஆனால் இந்த ஏர்போர்ட்லேருந்து நம்ம ஓஸ்லோ சிட்டிக்கு போகிறோம் இல்லையா, அந்த லோக்கல் ட்ரெயினில் மட்டும் நாங்கள் போகிறப்பவும் ஓஸ்லோ வந்தப்பவும் சரி, நாங்கள் ஓஸ்லோவிலேருந்து நம்ம திருப்பி ஸ்வீடன் போகிறப்பவும் சரி டிக்கெட் செக்கிங் பண்ணாங்க. அதை மட்டும் நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு கையிலே வச்சுக்கோங்க. அவங்க செக் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் கூட நீங்கள் அதை போட்டு ஏதாவது டஸ்ட்பினில் போகிறதோ இல்லை திருப்பி வச்சுக்கிறதுனால வச்சுக்கலாம். இது போகிற வழி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப லாங் ட்ராவல் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் வழி அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இது ஒரு கண்ட்ரி சைடு, ஓஸ்லோ ஏர்போர்ட் இருக்கிறது கண்ட்ரி சைடு. அதனால் வீடெல்லாம் அங்கங்கே தான் இருந்துச்சு. நம்ம க்ளோஸ்டாலாம் வீடெல்லாம் இல்லை.
பார்த்திங்க அப்படின்னா ஓஸ்லோ சிட்டிக்கு வந்து நம்ம வந்தாச்சு. இங்கே ரேடிசன் ப்ளூ ஹோட்டல் வந்து இருந்துச்சுங்க. எல்லா ஊர்லேயுமே இந்த ஹோட்டல் வந்து இருக்கிறது தான். இந்த ஹோட்டல் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆஸ் யூஷுவல் வந்து பாலம் அதெல்லாமே இருந்துச்சு. சிட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. ட்ரெயின் கனெக்டிவிட்டி வந்து இங்கே நார்வேயில் வந்து நல்லா இருந்துச்சுங்க. அங்கங்கே ட்ரெயின், ட்ராமு, ஃப்ரீக்வெண்ட்டான ட்ராமு, பஸ்ஸஸ்ஸு எல்லாமே வந்து இருந்துச்சு. இது வந்து ட்ரெயின் ஸ்டேஷன்லேருந்து வந்த உடனே வியூ வந்து இப்படி தான் வந்து இருந்துச்சு. நாங்கள் வந்து வந்தோடனே சரி அந்த டிக்கெட் வந்து எங்களுக்கு ஒரு 1 hour வந்து 1 hour 45 minutes ரேஞ்சில் வந்து இன்னுமே வேலிடிட்டி இருந்துச்சு. சரி நம்ம பக்கத்தில் இருக்க எங்கேயாவது டூரிஸ்ட் அட்ராக்ஷன் இருக்கும் இல்லையா, அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து விட்டு வெளியே வந்தோடனே ட்ராம் ஸ்டேஷன் இருந்துச்சு. அங்கே வந்து நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். சரி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே போகிறதுன்னு தெரில. சரி போகிறப்ப அந்த வேயில் வந்து நம்ம கூகுள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ட்ராம் வந்து வந்துருச்சு. ட்ராம் பார்த்திங்க அப்படின்னா 2 பெட்டி தாங்க இருந்துச்சு. இது மட்டும் கொஞ்சம் குட்டியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. கூட்டங்க நார்வேயில் வந்து எல்லா டைமுமே கூட்டமாக தான் இருந்துச்சு. காலையிலையும் சரி, மத்தியானமும் சரி, ஈவினிங்கும் சரி, நைட்டும் சரி, எல்லா டைமுமே கூட்டமாக தான் இருந்துச்சு. இது வந்துட்டு ஏதோ ரேராக நாங்கள் வந்து ஒரு 1 o'clock அந்த டைமில் வந்து போனனால ஓகேவாக இருந்துச்சு. சரி வந்து ஒரு ஸ்டாப்பில் வந்து இறங்கினோம். இறங்கிட்டு வந்து சரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பர்கர் கிங்க்கு வந்து நாங்கள் வந்தோம். சரி மெக்டி வந்து இருந்துச்சுங்க, ஆனால் க்ளோஸ்டாக இருந்துச்சு. அதனால் வந்து பர்கர் கிங்க்கு வந்து ஆளுக்கு 2 பர்கர் ஒரு பர்கர் வாங்கி சாப்பிட்டு நம்ம தெம்பா சுற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சாப்பிட்ருந்தோம். அந்த பர்கர் கிங்லேருந்து வெளியில் பார்த்தோம் அப்படின்னா ட்ராம் ஸ்டேஷனு. திருப்பி வந்து இன்னொரு ட்ராம் பிடிச்சி நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இங்கே பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம எந்த லொக்கேஷனுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா ஃப்ராக்னர் பார்க்கன். அது வந்து ஓஸ்லோவில் இருக்குது. நம்ம வந்திருக்கோம். இந்த பார்க்கை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவ்வளோ ஒரு அழகு. இது ஃபுல்லாமே வந்து ஸ்கல்ப்சர் தாங்க இருந்துச்சு. இது ஃபுல்லாக சுற்றி பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹாஃப் டே வந்து எடுக்கும். ஆனால் சுற்றி பார்த்தோம் அப்படின்னாலும் நல்ல புல்வெளி தான் வந்து இருந்துச்சு. ஸ்கல்ப்சர் அந்த வாட்டர் ஃபவுண்டைன் எல்லாம் கொஞ்சம் தான் இருந்துச்சு. இதை வந்து நாங்கள் ஒரு ½ hourலேயே பார்த்துட்டு அந்த டிக்கெட் முடியறதுக்குள்ளே நம்ம திருப்பி சிட்டி சென்டர் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இது பார்த்திங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸு சைடில் வந்துட்டு ஒரு கடை இருந்துச்சு. இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து புல்வெளி தான். ஸ்ட்ரெயிட்டாக போனால் தான் வந்து அந்த ஸ்கல்ப்சர் இது வந்து இருந்துச்சு. இங்கே வந்து ஒரு சிலை வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய ஃப்ளார்ஸ் வந்து வச்சுருந்தாங்க டிஃப்ரெண்ட்டாக. பார்க்குறக்கே வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 சைடும் மரம், நடுவில் வந்து ரோடு போச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம படத்துலலாம் காமிப்பாங்க இல்லையா, டான்ஸு அந்த சாங்கெல்லாம் வந்து ஷூட் பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி பிளேசஸ் எல்லாம் வந்து காமிப்பாங்க இல்லையா, அப்போல்லாம் பார்த்துட்டு இது எந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஆனால் வந்து பாருங்கள் 2 சைடுமே மரம், நடுவில் வந்து ரோடு, அவ்வளோ ஒரு அழகு. அன்றைக்கி கிளைமேட் பார்த்திங்க அப்படின்னா வந்து மழை அப்படின்னு தான் போட்டிருந்துச்சு. நாங்கள் போன டைமும் மழை தான், ஆனால் ட்ரிசில் ஆகிட்டு தான் இருந்துச்சு. ரொம்ப ஸ்பீடாக வந்து பெய்யலை. அதனால் வந்துட்டு அந்த என்ஜாய் பண்ணுறதுக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு கிளைமேட்டுமே. நிறைய பேர் வந்து கொடையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஆனால் நாங்கள் வந்து அன்றைக்கி எடுத்துகிட்டு வரல. இது பார்த்துட்டு கிளம்பும்போது தான் வந்து பயங்கரமான மழை. அது நம்ம எதுக்கும் ட்ராமில் தானே போகிறோம், அதனால் வந்து அந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஸ்பீடாக வந்து எல்லா இடத்தையும் பார்த்துட்டு வந்து நம்ம கிளம்பிட்டோம். அடுத்த பிளேஸ்க்கு வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு
இது வந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்ததுக்கப்புறம் இந்த இடங்க ஃபுல்லாக ஸ்கல்ப்சர்ஸ் தான் வந்து வச்சுருந்தாங்க. நடுவில் வந்துட்டு வாட்டர் ஃபவுண்டெயினு, அதுக்கு மேலேயும் ஸ்கல்ப்சர்ஸ் தான் வந்து வச்சுருந்தாங்க. பார்க்குறக்கு வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சைடில் சுற்றியும் வந்து புல்வெளி தான், நிறைய ரோஸ் செடி தாங்க இருந்துச்சு. நார்வேயில் வந்து தெருவுலேயே வந்து நிறைய ரோஸ் செடி தான் வந்து வச்சுருந்தாங்க. அவ்வளோ ஒரு அழகு. நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ரோஸ் தான் வந்து வச்சுருந்தாங்க. இங்கே ரோஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4-5 ரோஸ் சேர்ந்தால் தான் வந்து ஒரு ரோஸு, அந்த மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ பெருசாக இருந்துச்சு, அவ்வளோ மணமாக இருந்துச்சு. There's not much to do when all I can is thinking about you. Not doing well, don't know where you are, 'cause you're not here. It's been way too long. If I could lay down beside you, I would. When nothing really matters, that's all I wanna do. I hope that you are safe and that I will see you soon. If I could lay down beside you, I would. I would. We talk on the phone every night. Love to hear your voice. Not sleeping well, and I know that you're right, but you should know it. You've been gone for way too long now. If I could lay down beside you, I would. When nothing really matters, that's all I wanna do.
you were safe and that I will see you soon. If I could lay down beside you, I would. Even if you're gone, I won't forget you. You're all I know, what I need, and that ain't changing. And even if you're gone, I will remember. You're all I know, what I need, and that ain't changing. If I could lay down beside you, I would. When nothing really matters, that's all I wanna do. I hope that you are safe and that I will see you soon. If I could lay down beside you, I would. If I could lay down beside you, I would. When nothing really matters, that's all I wanna do. I hope that you are safe and that I will see you soon. If I could lay down beside you, I would. I would. There's no. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த வாட்டர் ஃபவுண்டெயின் வந்து தாண்டி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு இடம் இருந்துச்சு. இந்த பார்க்குக்கு வந்து என்ட்ரி வந்து ஃப்ரீ தாங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். அன்றைக்கி கிளைமேட்டும் வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு. லைட்டாக தான் வந்து குளிராக இருந்துச்சு. அந்த கிளைமேட்டுக்கும் இந்த ஸ்கல்ப்சர்ஸு, இந்த செடி, இந்த புல்வெளி பார்க்குறக்கு வந்து அவ்வளோ ஒரு அழகு. இந்த பார்க்கு கண்டிப்பாக சுற்றுறதுக்கு வந்து ஒரு ஹாஃப் டேக்கு மேலேயே வேணும். அதனால் வந்து நிறைய பேர் வந்து சைக்கிளெல்லாம் வந்து வந்திருந்தாங்க. பார்க்குறக்கு வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு இந்த சிலை எல்லாமே. இதை முடிச்சுட்டு அடுத்தது வந்து சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்து வந்துட்டோம். சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்த உடனே வந்துட்டு டிக்கெட் வந்து வேலிடிட்டி வந்து முடிஞ்சுது. சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து கொஞ்சம் தூரம் வந்து நடந்து போனோடனே இந்த வாட்டர் ஃபவுண்டெயின் வந்து இருந்துச்சு. அதை பார்த்துட்டு அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துட்டு வந்து நடந்துட்டு இருந்தோம். இந்த சைடு வந்து ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போனோம் அப்படின்னா ஓஸ்லோ ஒப்பேரா ஹவுஸ் வந்து இருந்துச்சு. நாங்கள் வந்து சரி இன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு அட்லீஸ்ட் ஒரு 5 லொக்கேஷனாவது நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து நம்ம வேறு தூரமாக இருக்க லொக்கேஷன்லாம் பார்த்துட்டு லாஸ்ட் டே வந்து நம்ம வந்து க்ரூஸ் ட்ரிப் வந்து இல்லைனா ஃபெரி ட்ரிப் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி அன்றைக்கி வந்து 5 லொக்கேஷன் வந்து பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் அந்த வாட்டர் ஃபவுண்டெயின் இருக்கு இல்லையா, அதுலேருந்து சைடில் வந்து ஒரு ரோடு வந்துச்சு. அந்த ரோட்டை க்ராஸ் பண்ணி நாங்கள் வந்துட்டு உட்காந்துட்ருக்கோம். இந்த ஸ்ட்ரீட் வியூ பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கும் இந்த ரோட்டுக்கும் வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா ஒப்பேரா ஹவுஸு. நாங்கள் அதுக்கு முன்னாடி தான் நாங்கள் வந்து உட்காந்துட்ருந்தோம். சரி இந்த வியூ நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்ச நேரம் வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்படி ஒரு அழகு. இந்த சைடெல்லாம் வந்து நிறைய ஐடி கம்பெனிஸ் வந்து இருந்துச்சு. EY, PwC, KPMG, டெலாய்ட்டு ஆஃபீஸ் எல்லாமே வந்து இருந்துச்சு ஓஸ்லோ ஒப்பேரா ஹவுஸ் பக்கத்தில். அந்த ஒப்பேரா ஹவுஸ்லேருந்து பார்த்தோம்னாலே நிறையா ஐடி கம்பெனிஸ் வந்து இருந்துச்சு.
இது தாங்க ஓஸ்லோ ஒப்பேரா ஹவுஸு. அந்த ஒப்பேரா ஹவுஸுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு மாதிரி போச்சு, ஒரு குட்டி லேக் மாதிரி இருந்துச்சு. அது ரொம்பவுமே பெரிய லேக்கு தான். அதில் தான் வந்துட்டு க்ரூஸு, ஃபெரி அது எல்லாமே வந்து ஒரு மினி கடல் மாதிரி இருந்துச்சு. அது எல்லாமே அதில் தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. வந்து வந்தாச்சு ஓஸ்லோ ஒப்பேரா ஹவுஸுக்கு. அங்கே நிற்குது இல்லையா, அதுதான் வந்து டிஎஃப்டிஎஸ் க்ரூஸ் வந்து அங்கே நின்றுட்டு இருந்துச்சு. இந்த க்ரூஸ் வந்து இங்கே 2 நாள் வந்து இங்கேயே தாங்க இருந்துச்சு, எங்கேயுமே போகல. ஸோ நம்மளுக்கு வந்து ஹோட்டல் வந்து சீப்பாக ஸ்டே வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த க்ரூஸில் கூட புக் பண்ணிக்கலாம். அது வந்து இருந்துச்சு. க்ரூஸில் வந்து ரூம் வந்து 2 நாள் ஸ்டேக்கு இருந்துச்சு. ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் தான் வந்து இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக தெரில அந்த க்ரூஸ் வந்து நிற்குமா இல்லை வேறு எங்கேயாவது போயிடுமா அப்படின்னு வந்து எங்களுக்கு தெரியல. அதனால் நாங்கள் வந்து அதில் புக் பண்ணல. சிட்டி சென்டர்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர்ஸ் அந்த தூரத்தில் தான் வந்து நாங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்டோ இல்லை ஹோட்டலோ வந்து பார்த்துட்ருந்தோம். நாங்கள் அங்கே வந்து புக் பண்ணிட்டோம். உங்களுக்கு அந்த அப்பார்ட்மெண்ட் டூரு அது எல்லாமே வந்து நான் பின்னாடி வந்து வீடியோவில் வந்து கொடுக்குறேன். இப்போ வந்து ஒப்பேரா ஹவுஸ் வந்து இதுவுமே என்ட்ரி ஃப்ரீ தான். உள்ளே வந்து நாங்கள் போகல, வெளியே தான் வந்து பார்த்துட்ருந்தோம். இதுக்கும் என்ட்ரி ஃப்ரீ தான். சூப்பராக இருந்துச்சுங்க வியூ வந்து ஒப்பேரா ஹவுஸ்லேருந்து. இந்த கண்ணாடி மாதிரி இருக்கிற இதெல்லாம் வந்து ஆர்கிடெக்சர் டிசைன் வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஒப்பேரா ஹவுஸ்லேருந்து ஸ்ட்ரெயிட்டான வியூவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த பில்டிங்ஸு, அந்த தண்ணி, அதுக்கப்புறம் நிறைய பறவைங்க இருந்துச்சு. நார்வேல வந்து நிறையா புறா தான் வந்து நிறையா இருந்துச்சு. இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா சிட்டி வியூ தான். டிரான்ஸ்போர்ட்டேஷன், ட்ராமு, பஸ்ஸு, ட்ரெயின் எல்லாமே போயிட்டு இருந்தது. இந்த சைடு ஃபுல்லாமே கப்பல், அப்புறம் வந்து க்ரூஸு, ஃபெரி எல்லாமே போயிட்டு இருந்துச்சு. அப்படி ஒரு அழகு. நாங்கள் வந்து இது எத்தனை மணிக்கு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 அந்த டைம் இருக்கும். அந்த டைமுக்கு தான் வந்து வந்தோம். பர்ஃபெக்டான கிளைமேட்டு, பர்ஃபெக்டான வியூவுமே கூட. நீங்கள் அப்படி வரதா இருந்தால் நீங்கள் அந்த வெயிலெல்லாம் இல்லாத டைம் வந்து வாங்க. ஏன்னா ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் ஸ்டெப்ஸு. நம்ம பழனி படிக்கட்டு மாதிரி வந்துட்டு நடக்கிற மாதிரி இருக்கும். வெயிலில் வந்தீங்க அப்படின்னா உங்களால் சுத்தமாக எனர்ஜியே இருக்காது, நடக்கவே முடியாது. அதனால் வந்து கிளைமேட் வந்து பார்த்துக்கோங்க. எந்த ஊருக்கு போகிறனாலும் நம்ம வந்து வெதர் வந்து செக் பண்ணுறது வந்து ரொம்பவே நல்லது. நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா வெதர் ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கோங்க. அங்கே எப்படி ரொம்ப மழையாக இருக்கா, இல்லை வந்து க்ளவுடியாக இருக்கா, இல்லை வந்து ரொம்ப வெயிலியாக இருக்கா, நம்ம கம்ஃபர்டபுள் வெதர் எதுவோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டெப்ஸ் ஏறி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வியூ வந்து இப்படி தாங்க இருந்துச்சு. அப்படி ஒரு அழகு.
நம்ம வந்து ஓஸ்லோ ஒப்பேரா ஹவுஸ் பார்த்துட்டு நார்வேயோட ஆர்ட் மியூசியமுக்கு வந்து நம்ம வந்திருக்கோம். ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா நான் கீழே வந்து தரேன், சைட்லேயும் தரேன், பார்த்துக்கோங்க. இந்த மியூசியம்க்கு உள்ளே வந்து நாங்கள் போகல, சும்மா உள்ள என்ட்ரன்ஸ் மட்டும் போயிட்டு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். ஏன்னா உள்ளே போய் பார்க்குற அளவுக்கு அந்தளவுக்கு வந்து சிறப்பாக ஏதாவது இருக்குமான்னு கேட்டால் இல்லை. அவ்வளோ செலவு பண்ணி உள்ளே போய் வந்து பார்க்கணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கவும் இல்லை. அதனால நாங்கள் வந்து போகல. உங்களுக்கு வந்து ஆர்ட் ரொம்ப பிடிக்கும், எனக்கு வந்து ப்ரைஸ் எல்லாம் பிரச்சனை இல்லை, நான் வந்து எனக்கு ஆர்ட் வந்து அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து போகலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே என்ட்ரன்ஸ் போன உடனே வந்து நிறைய புக்ஸு, பென்ஸு அந்த மாதிரியெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வந்து நான் பார்த்துட்ருந்தேன். இங்கே நாங்கள் எதுவுமே வாங்கலை. ப்ரைஸ் எல்லாம் வந்து பயங்கர காஸ்ட்லியாக தாங்க இருந்துச்சு. அதனால் நான் வந்து சும்மா என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்துட்ருந்தேன். இந்த பெயிண்டிங் மியூசியம் இல்லையா, இது வந்து ஆர்ட் மியூசியம் அப்படிங்கிறனால இந்த வந்து பெயிண்டிங்ஸு அந்த மாதிரியெல்லாம், பெயிண்ட்டு, ப்ரெஷ்ஷு, அப்புறம் வந்து ஆர்ட் புக்கு அந்த மாதிரியெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இங்கேயே வந்துட்டு ஒரு கேஃபிட்டேரியா மாதிரி ஒரு இடம் வந்து இருந்துச்சு. அங்கேயும் வந்து நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். வாஷ்ரூம் வந்து இப்படி நம்ம சுற்றும் போது இப்போ டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் போகிறோம் அப்படின்னா வாஷ்ரூம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஏதாவது பெரிய மால்ஸு, பெரிய கடைக்குள்ளெல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து அந்த மாதிரி தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் நீங்கள் போகும்போது வந்துட்டு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து சேஃப், அதாவது வந்து சானிடைசர் வந்து டாய்லெட் சானிடைசர் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து நிறைய பப்ளிக் டாய்லெட்ஸ்லலாம் வந்துட்டு இப்போல்லாம் வந்து ரொம்ப க்ளீனாக அந்த அளவுக்கு வந்து இருக்காது. பட் நார்வே பொறுத்த வரைக்கும் ரொம்ப க்ளீனாக இருந்துச்சு. இருந்தாலுமே வந்து நீங்கள் கையில் வந்து ஒரு டாய்லெட் சானிடைசர் வச்சுருக்கிறது வந்து நல்லது. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா டிஃபன் பாக்ஸு, அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு, டவலு அந்த மாதிரியெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம மூணாவதாக வந்த இடத்துக்கோட பேர் வந்து பார்த்திங்கன்னா மோரான் தி மதர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூரிஸ்ட்டு ஸ்பாட்டு. இது வந்து மதர் ஸ்டாச்சு வந்து வச்சுருந்தாங்க. அந்த ஸ்டாச்சு சுற்றியுமே வந்து ஃப்ளார்ஸ் வச்சு அந்த ஸ்டாச்சு வந்து வச்சுருந்தாங்க. அந்த ஸ்டாச்சுக்கு இந்த சைடு பார்த்திங்கன்னா ரெசிடென்ஷியல் ஏரியா. ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாமே வந்துட்டு அந்த கடல் தான், க்ரூஸு ஃபெரி போகிற இடம் தான். ஸ்டாச்சு வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நார்வேவை பொறுத்த வரைக்கும் ஸ்டாச்சூஸ் தாங்க வந்து நிறையா இருக்கும். அதே மாதிரி ஃப்ளார்ஸ் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா நிறைய ரோஸ் செடி தான் வந்து இருந்துச்சு. அப்படி ஒரு அழகு அது வந்து பார்க்குறக்கு. அவ்வளோ ஒரு மெயின்டெனன்ஸ் வந்து அவ்வளோ நல்லா பண்ணியிருந்தாங்க. எல்லா செடிக்குமே வந்து ப்ராப்பராக அந்த தண்ணி போகிற இது ஆகட்டும் எல்லாமே வந்து பண்ணியிருந்தாங்க. நல்லா பார்த்துக்கிறாங்க அந்த செடியெல்லாம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸ்டாச்சுவும் பாருங்கள் அவ்வளோ அழகாக தத்ரூபமாக வந்து செதுக்கின மாதிரி இருக்குது. அவ்வளோ ஒரு அழகு. அதை அப்படியே வந்து நாங்கள் பார்த்துட்ருந்தோம். மழை வந்து வந்துகிட்டே தான் இருந்துச்சு. இருந்தாலும் வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்துட்ருந்தோம். ரொம்ப குளிராகவும் இருந்துச்சு. நாங்கள் வந்து ஒரு ஜாக்கெட் எடுத்துகிட்டு போயிருந்தனால அதை வந்து போட்டுட்டு அப்படியே சுற்றியும் வந்து பார்த்துட்ருந்தோம்.
அந்த க்ரூஸ் பாருங்கள், அது அங்கேயே தான் நிற்கிது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சிட்டி சென்டர்லேருந்து நம்ம வந்து இறங்கணும் இல்லையா ட்ரெயின் ஸ்டேஷனு, அதுக்கு மேலே போகிற பிரிட்ஜு. அந்த பிரிட்ஜில் வந்து சும்மா வந்து நடந்து போயிட்டுருந்தோம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். நான் அதுக்கப்புறம் என்னென்னலாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.